கிளேஸ் பேபி கார்ன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்காக ஸ்பூன் எடுத்துருக்கோம், ஸ்கூல் ஸ்பூன். அதை பிடிச்சு கட் பண்ணுற மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துடணும். மொபைல் பார்த்து சொல்லு. டேஸ்ட் கூட நல்லா இருக்கு, டிஷ்ஷு கூட நல்லா இருக்கு. எங்கள் மாமி கூட நல்லா பண்ணியிருக்காங்க. சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா திக்காகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்கள். பாய்.